मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव सन्मन्विताः sorry अहं सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव समन्विताः sorry படிங்க மாதாஜி ஆனந்தி மாதாஜி இது எடுத்துட்டு இருக்கேன், எங்க இருக்குன்னு பாக்குறேன். இது இப்பதான் அனுப்பி வச்சாங்க. இப்பதான் அனுப்பி வச்சாங்களா பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எத்தனாவது ஸ்லோகம் வச்சுக்கிறீங்க மாதாஜி? மாதாஜி இதை படிச்சுக்காமீங்க மாதாஜி, இப்ப ஷேர் பண்ணிருக்கேன். 10.8. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. யார் சொல்றீங்க? ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, எப்படி பிரிக்கணும்னு தெரியலன்னா. சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஆனந்தி மாதாஜி படிங்க. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கணபதி பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. எல்லாமே கரெக்டா படிச்சாங்கல்ல மாதாஜி? கரெக்டா படிச்சாங்க. அடுத்ததுக்கு போலாம் போ. தென்னா தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கிறேன் மாதாஜி. தேசாம் சததயுக்தானாம் பஜந்தாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. மூணாவது லைன் மட்டும் படிங்க திருப்பி. ததாமி ஓகே சாரி ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புக்தி யோகாம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. அதான் படிச்சுங்க. யோகம் சொல்லும், யோகாம் இல்ல யோகம். சரி, யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. கரெக்டா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன். தேசாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாராவது வச்சுக்கிறீங்களா? பவானி மாதாஜி, சிவகாமி மாதாஜி. படிக்கிற மாதாஜி. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தः சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பவானி மாதாஜி வாசிக்கிறாங்களா? இல்ல மாதாஜி, நீங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் நாளைக்கு வாசிக்கிறேன். ஓகே ஓகே மாதாஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹரே கிருஷ்ணா. யாராவது மங்களாச்சரணம் சொல்ல விருப்பப்படுறீங்களா? நான் சொல்லிடவா? நானே சொல்லிடுறேன்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे. निर्विशेष शून्यवादे पश्चात्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா நண்பர்களையும் இந்த 7 மணி வகுப்புக்கு அன்போட வரவேற்கிறேன். இப்போ நேற்று நம்ம 10th சாப்டர்ல 18 ஸ்லோகம் வரையிலும் பார்த்தோம். ஆளுக்கு ஒவ்வொரு கருத்து சொல்லுங்க என்ன பார்த்தோம்னு. பிரபு சொல்லிடுவார் எல்லாமே. நான் மற்றவங்களும் சொல்லணுங்கிறதுக்காக தான் மற்றவங்களையும் சொல்ல சொல்றேன். ஒவ்வொரு கருத்து சொன்னா போதும் என்ன பார்த்தோம்னு. பாக்யலட்சுமி மாதாஜி சொல்லுங்க. சிவகாமி மாதாஜி சொல்லுங்க. பாக்யலட்சுமி மாதாஜி சொல்றீங்களா? நான் சொல்லட்டுமா மாதாஜி? நீங்க சொல்லுங்க மாதாஜி. நான் எப்படி அதை எழுதி வைக்கிறதுன்னு தெரியல மாதாஜி. நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. இன்னைக்கு இந்த போன அது 10வது சாப்டர்ல என்ன பார்த்தோம்னா 8லேருந்து 11 வரைக்கும் சதுர் ஸ்லோகம்னு பார்த்தோம். விபூதி யோகம்னா அவரோட பகவானோட ஐஸ்வர்யங்கள்ல பத்தி பார்த்தோம். அப்புறம் நம்ம பிரம்ம சம்ஹிதை எப்படி உருவாச்சு. பிரம்மா அவங்களோட மாடு மேய்க்கிற சிறுவன்னு ஒரு ஏளனமா நினைச்சு கிருஷ்ணரோட அவங்க மாடுகள்லாம் தூக்கிட்டு போயிட்டாரு. திரும்ப பார்த்தா எல்லாம் ஆக்டிவிட்டிஸ் டே டு டே ஆக்டிவ் எல்லாம் நடந்துட்டே இருக்கு. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாரு எல்லாமாவும் கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்ட்டு பிரம்ம சம்ஹிதை எழுதுறாரு. அவர் சொல்றதா சொல்றாங்க. அப்புறம் கடவுளை பத்தி அவரே சொன்னாதான் நமக்கு புரியும். இப்ப மல்லிகா மாதாஜி இருக்காங்கன்னா நான் இது பண்ணிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். நம்மளுக்கே தெரியாது இல்லையா? அது போல பகவான் நான் இப்படிலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நீர்ல சுவையா இருக்கேன் என்னென்னவா இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது நம்ம பார்க்க போறது 11வது சாப்டர் விஸ்வரூபன்றதுனால அதுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி இப்பவே நான் இப்படி இருக்கேன் நீ ப்ரிப்பேரா இருந்துக்கோ அப்படின்ற ஒரு ப்ரிவியூ மாதிரி இந்த சாப்டர் இருக்கு மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. வேற யார் சொல்றீங்க? ஆனந்தி மாதாஜி, பாக்யலட்சுமி மாதாஜி புரிஞ்சதா? ஒரு லைன் சொன்னா கூட போதும். என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ அதை சொல்லுங்க. சொல்லுங்க. இன்னைக்கு நான் கவனிச்சிட்டு நாளைக்கு சொல்றேன் மாதாஜி. எப்ப நேத்தி கவனிக்கலையா மாதாஜி? மாதாஜி எப்படி அது எடுத்து சொல்றதுன்னு தெரியல. கதை இருக்கிறேன் எனக்கு. ட்ரை பண்ணாதான் வரும். ட்ரை பண்ணணும். என்ன உங்களுக்கு என்ன கருத்து புரிஞ்சிருக்கோ அதை நீங்க சொல்ல என்னன்னா உங்களுக்கும் நீங்க அதிகமா இதுல அதிகமா உங்களுக்கு ஈடுபாடு வரணுங்கிறதுக்காக தான் உங்களை சொல்ல. கம்பல்சரி எல்லாம் கிடையாது. பிரபு இப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடுவாரு. நான் கணபதி பிரபுஜி சொல்லும் போது நான் ஏதாவது 1-2 எழுதுவேன். அது நீங்க பாஸ்டா சொல்லிட்டு போயிடுவீங்க. எனக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு விட்டுருங்க, பரவாயில்ல. நாளைக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனந்தி மாதாஜி எதுவும் சொல்றீங்களா? இல்ல மாதாஜி, நானும் ட்ரை பண்றேன் மாதாஜி. ஓகே. கணபதி பிரபு நீங்க சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி.
மாதாஜி நம்ம வந்து விபூதி யோகம் படிச்சுட்டு இருக்கோம். விபூதி யோகத்துல வந்து 18 ஸ்லோகங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம் மாதாஜி. ம். அதுல வந்து முதல்ல என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னாக்கா, நம்ம வந்து எங்க அப்பாவை பத்தி எனக்கு வந்து முழுசா தெரியாது, என்னை பத்தி எங்க அப்பாவுக்கு முழுசா தெரியும். அதனால எங்க அப்பா தான் வந்து அவரை பத்தி எனக்கான விஷயங்களை முதல்ல சொல்லி தரணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து முதல்ல சொல்றாரு. அதனால கிருஷ்ணன் வந்து தன்னுடைய குணாதிசயங்களை அர்ஜுனனுக்கு வந்து உயர்ந்த ஆன்மீக ஞானத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறத படிச்சோம். தேவர்கள் மற்றும் முனிவர்களால கூட அவருடைய ஆதியை அறிஞ்சிக்க முடியாது அப்படின்னு படிச்சோம். அவரை வந்து அஜன் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிச்சிங்க. அஜன்கிறது வந்து பிறப்பு இல்லாதவன் அப்படிங்கிற வார்த்தையும் சொன்னீங்க. அஜன் அப்படிங்கிறது வந்து பிறப்பு இல்லாதவன் பரம்பொருளா இருக்கிறாரு அப்படிங்கறத வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் பாவத்துல இருந்து விடுபட்டுடுவேன் அப்படின்னு படிச்சோம் அன்னைக்கு. கிருஷ்ணன் சாதாரண அவதாரம் இல்ல, எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அவர் தான் அப்படிங்கறத வந்து ஒரு சாராம்சமா புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது என்ன படிச்சோம் அப்படின்னாக்க, மனிதர்கள்ல காணப்படக்கூடிய புத்தி, ஞானம், மன்னிப்பு, சத்தியம், கட்டுப்பாடு, அமைதி, இன்பம், துன்பம் இவை அனைத்துமே வந்து கிருஷ்ணன் தான் வருது. நல்லதும் கெட்டதும் அனுபவ உலகில இருந்து வெளிப்பட்டாலும் இறுதியில அவர்கிட்ட தான் போய் சேரணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த விஷயம் என்ன சொன்னீங்க அப்படின்னாக்க, 7 மகரிஷிகள் இருக்காங்க, 4 குமாரர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து மனு மாதிரியான ஒரு 14 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து கிருஷ்ணன் இருந்து தான் வந்தாங்க. உலக சிருஷ்டி வந்து அவர் திட்டத்துல இருந்து தான் வெளிப்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த படிச்சோம். அப்புறம் கிருஷ்ணனோட மகிமையும் சக்தியும் உணர்ந்தவர்கள் வந்து அசைக்க முடியாத பக்தியில நம்ம எல்லாம் நிலை பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான அறிவு அப்படிங்கிறது வந்து பக்தி தான் அப்படிங்கிறத படிச்சோம். அடுத்தது வந்து நான் அனைத்திற்கும் ஆதாரம், எல்லாமும் என்கிட்ட இருந்து தான் வருது, இதை அறிந்தவர்கள் வந்து ஞானிகள் பக்தியுடன் என்னை வந்து வணங்குறாங்க அப்படிங்கறத படிச்சோம். இதுதான் பக்தி தத்துவத்துக்கான அடிப்படை அப்படிங்கிற விஷயத்தையும் அன்னைக்கு சொன்னீங்க. ஓகே. அடுத்தது வந்து நம்மளுடைய ஆனந்த நிலை, பக்தர்களுடைய ஆனந்த நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, எப்போதும் கிருஷ்ணனை பற்றியே பேசிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மீக அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிறோம். நம்ம ஆனந்தத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. பக்தி தான் வந்து ஆனந்தமான உணர்வு அப்படிங்கிற விஷயத்த ஆதாரமா சொல்லிட்டு இருந்தீங்க. அடுத்தது வந்து புத்தி யோகம் அப்படிங்கறத பத்தி என்ன சொல்ல வந்தார் அப்படின்னாக்க, பக்தியுடன் சேவை செய்பவர்களுக்கு கிருஷ்ணன் அவரை அடைய உதவும் அறிவை அளிக்கிறார். நம்ம வந்து பக்தியோட சேவை செஞ்சோம்னாக்கா அவரை அறிஞ்சுக்கிற அறிவு வந்து நமக்கு வந்துடும். ஆன்மீக முன்னேற்றங்கிறது தெய்வ கிருபையால தான் நமக்கு கிடைக்குமே தவிர, ஆன்மீக முன்னேற்றங்கிறது சாதாரணமா எனக்கு கிடைச்சிடாது அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணன் பக்தர்களின் இதயத்தில் இருந்து அறியாமை அகற்றி ஞான ஒளி அளிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த படிச்சோம். அடுத்தது வந்து இதை பத்தி அடுத்த விஷயங்கள் அடுத்த 18 வரையுமே வந்து யார் பேச போறாங்க அப்படின்னாக்கா, கிருஷ்ணர் கொஞ்சம் அமைதியாயிடுறாரு. அர்ஜுனன் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் சொல்றாரு, நீ பரபிரம்மங்கிறத நான் உணர்ந்துட்டேன், நீ தான் பர தெய்வம், நித்திய புருஷன், ஆதி காரணம் அப்படிங்கறது எல்லாமே நான் உணர்ந்துட்டேன் அப்படிங்கறத பக்தி தத்துவத்தை வந்து உறுதிப்படுத்துறாரு. அர்ஜுனன் வந்து பக்திங்கிறத விஷயத்த உறுதிப்படுத்துறாரு. நீ தான் எல்லாமான விஷயமா நீ தான் இருக்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. கிருஷ்ணன் தன்னை முழுமையாக அறிந்தவர், அவர் தேவர்களால கூட அவரால் முழுமையாக அறிய முடியாது இப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே அவர் சொன்ன விஷயத்தை அவர் திரும்ப ரிப்பீட் பண்ணி சொல்றாரு. நாம வந்து உன்னை அனுபவிக்க முடியும், ஆனா வந்து உன்னைய அளந்து பாத்திர முடியுமா அப்படின்னாக்கா அளந்து பார்க்க முடியாது. கடவுளை வந்து அனுபவிக்கலாம், ஆனா வந்து அளக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு அப்படின்னு சொன்னீங்க. கிருஷ்ணன் தெய்வீக வெளிப்பாடுகளை விரிவாக அறிய அர்ஜுனன் கேட்கிறான். திரும்ப வந்து உன்னுடைய தெய்வீக வெளிப்பாடுகள் நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும், அதை எப்படி பண்றது, அவருடைய மகிமையை கேட்பது ஆனந்தம் தருகிறது, உன்னை பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல மொத்தமா நம்ம என்ன படிச்சோம், இவ்வளவு தூரத்துக்கு நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னாக்கா, கிருஷ்ணன் தான் அனைத்துக்கும் மூல காரணம் அப்படிங்கிறத படிச்சோம். அனைத்து குணங்களும் சக்திகளும் அவரிடம் இருந்து தோன்றுது அப்படின்னு படிச்சோம். அவரை உணர்ந்த ஞானி பக்திமானாக மாறுகிறார் அப்படிங்கிறத படிச்சோம். பக்தர்களுக்கு கிருஷ்ணன் உள்ளார்ந்த ஞானத்தை தர்றாரு அப்படிங்கிறத படிச்சோம். தெய்வ மகிமைகளை அறிஞ்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு வந்து பக்தி வளரும். தெய்வத்தோட மகிமை அறிஞ்சுக்கிட்டா பக்தி வளரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து ஒரு 18 ஸ்லோகங்கள்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. வெரி குட் பிரபு. நல்லா இது பண்ணீங்க, அப்சர்வ் பண்ணிருக்கீங்க. அதுல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் விட்டுருக்கீங்க, அதை நான் சொல்லிடுறேன். 8ல இருந்து 11 வரையில சதுஸ்லோகி படிச்சோம். அந்த 8 9 வந்து எதை பத்தி குறிக்குது அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து சம்பந்தம், பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம். அடுத்தது வந்து அபிதயான்னா நாம எப்படி பகவான அணுகும் வழி, அது என்ன வழி அப்படின்னா பக்தி தொட்டுங்கிற அந்த வழி. கடைசியா லாஸ்ட் வந்து எதை சொல்லுதுன்னா பிரயோஜன்ங்கிறது என்ன அப்படின்னா, நாம அத பகவானை அடைவதால் நமக்கு என்ன பிரயோஜனம், அவருடைய உலகத்தை சென்றடைவோம், அதுதான் நமக்கு பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை. அதுதான் அந்த 4 ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்ட முக்கியமான 3 விஷயம். அது வந்து நம்ம பகவத்கீதையாகட்டும், பாகவதமாகட்டும், இல்ல நீங்க அடுத்த லெவல்ல போய் படிக்கிறதாகட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து இந்த சம்பந்தா, அபிதயா, பிரயோஜன் அப்படிங்கிற கருத்து வந்து உள்ளடக்கமா இருக்கும். இதுல இந்த 4 ஸ்லோகங்கள்ல இருக்கு. அத்தடி எல்லாம் கரெக்டா சொல்லிட்டீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சம்பந்தா அதிதயா பிரயோஜன், சம்பந்தா அதிதயா பிரயோஜன்கிறத நான் மனசுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன் மாதாஜி. ஓகே பிரபு, எழுதி கூட வேணாலும் வச்சுங்க, எல்லாருமே எழுதி வச்சுங்க. எழுதி வைக்கிறேன். ஓகே,
இது இந்த இந்த வார்த்தை வந்து அதுல எங்கேயாவது எதுலயும் அதுல குறிச்சிருந்த வார்த்தை மாதிரி அதுல வரல, அதுல அந்த வார்த்தை கிடையாது. ஆனா உங்கள்ட்ட பொருளுரையில கீழே இருக்கும் மாதாஜி. எதுல மாதாஜி? பகவத்கீதை புக்ல நம்ம பிரபுபாதா விளக்க உரையில இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க எந்த எல்லாமே. ஸ்லோகத்துல இருக்கு மாதாஜி? எந்த ஸ்லோகத்துல? நீங்க சொன்னீங்களே 8, 9, 10 அங்கேயே இப்ப நான் படிச்சு பார்த்தேன் வந்துச்சு மாதாஜி ஒண்ணு. வந்ததா? பேர் மாதாஜி சம்பந்தா. அந்த லைனை மட்டும் படிங்க மாதாஜி. இதோ நான் புக்கை எடுத்து படிக்கிறேன் மாதாஜி. நான் புக்கை மூடி வைக்கிறேன். 3 லைனை மட்டும் படிங்க. எல்லாருமே கேட்டுக்குவாங்க, நானே அதை கவனிக்கல. எட்டாவது அகம் சர்வஸ்ய அனந்தம் வேதங்களை பக்குவமாக படைத்த உதேசங்களை ஜடம். சரி, நீங்க எடுத்து வைங்க. லாஸ்ட்ல நான் படிச்சுட்டு சொல்றேன் மாதாஜி, நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. நீங்க லாஸ்ட்ல சொல்லுங்க, கடைசி முடிஞ்சோன்னா கிளாஸ் முடிஞ்சோன்னா. எல்லாரும் மறக்காம கேட்டுங்க மாதாஜி கிட்ட. எனக்குமே தெரியல எங்க இருக்குன்னு. பாத்துக்குவோம் கடைசியா. இது வந்து 18 படிச்சுட்டோம். இன்னைக்கு 16ல இருந்து நம்ம படிக்கணும். சரி, 19ல இருந்து யார் வாசிக்கிறீங்க? நான் வேணா ஆரம்பிச்சு வைக்கிறேன் மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். இவ்வளவு நேரம் வந்து அர்ஜுனன் வந்து நிறைய கேள்வி கேட்டாரு. ஒரு 7-8 ஸ்லோகங்களை அவரே பேசிட்டு இருந்தாரு. அதனால இப்ப வந்து புருஷோத்தமரான கடவுள் கூற ஆரம்பிச்சிட்டாரு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க, இதுல பாத்தீங்கன்னா ஹந்ததே கதை இஷ்யாமி திவ்யா ஆத்ம விபூதையக அப்படின்றாரு. விபூதையர்னா என்ன? விபூதிகள். அவருடைய விபூதிகள்ங்கிற சொல்லு வந்து எதை குறிக்குதுன்னா அவருடைய வைபவங்களை குறிக்குது. அவருடைய வைபவங்கள் வந்து எல்லையற்றது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இது வந்து எதுல சொல்லியிருக்கிறாங்க அந்த வேர்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமரகோஷ அகராதிங்கிற அந்த அகராதியில அந்த வேர்டு வந்திருக்குது. அதை வச்சுதான் அவர் சொல்றாரு. பொதுவா வந்து பகவானுடைய பெருமைகளையோ அவருடைய சக்திகளையோ நம்மளால அளவிட முடியாது. ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். நம்மளுடைய மனித மூளையை வச்சுக்கிட்டு, நம்மளுடைய சின்ன அறிவை வச்சுக்கிட்டு, இந்த குட்டி ஆத்மாவை வச்சுக்கிட்டு நம்ம பகவானை வந்து எடை போட முடியாது. ஏன்னா நம்மளுடைய புலன்கள்லாம் வந்து மாயையில இருக்குது. ஆனா அது பகவானுடைய சக்திகள் எதுல இருக்குன்னா புலன்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில, திவ்யமான நிலையில இருக்குது. அதனாலதான் வந்து என்ன செய்யறாங்க, அதை வந்து புரிஞ்சுக்கிறது நமக்கு கடினம். ஆனா யாரால? பக்தர்களால கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அதை பத்தி கேட்கறதுல விருப்பம் கொள்றாங்க. ஏன்னா அது கேட்கறதுல வந்து அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்குது. அது அமிர்தத்தை போல அவங்க சுவைக்க விரும்புறாங்க. அதுதான் அர்ஜுனன் வந்து இதுல வந்து அந்த அமிர்தத்தை உங்களுடைய வாயாலே சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ஆனா பகவான் ஒத்துக்கிறாரு. நான் சொல்றேன், ஆனா என்னுடைய முழுசும் சொல்லணும்னா அது வந்து நடக்காத காரியம். இப்ப வந்து போர்க்களத்துல ஒரு 3/4 மணி நேரத்துல இவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடந்துகிட்டு இருக்கு, இந்த கீதா உபதேசம். அந்த நேரத்துல அவர் வந்து விஸ்வரூபத்துல இருந்து எல்லாமே காட்டுறாரு. நிறைய தத்துவங்களை சொல்றாரு அர்ஜுனனுக்கு. அதுல வந்து இவருடைய பெருமைகள், இவருடைய வைபவங்களை பத்தி சொல்லணும்னா அதுக்கு தனியா வந்து ஒரு நாளும் பத்தாது. அது சொல்லியே முடிக்க முடியாது. அவ்வளவு பெரிய பெருமைகள் அவர்கிட்ட இருக்குது. அப்படிங்கும்போது அதனால நான் உனக்கு அதுல முக்கியமானதை மட்டும் சொல்றேன் அர்ஜுனா அப்படின்னு வந்து சொல்றாரு. அதான் எல்லையற்றவை அப்படிங்கிறாரு. 20 படிக்கும். அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. ஹரே கிருஷ்ணா. இல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் சொல்றாரு, என்னுடைய இதுல 20ல இருந்து ஆரம்பிக்குது 39வது ஸ்லோகம் வரையிலும் பகவானுடைய வைபவங்கள் பத்தி தான் படிக்க போறோம். கண்டினியூஸா அது வரையிலும் வரப்போகுது. அது வந்து எந்தெந்த ரூபங்கள்ல நீ என்னை அறியலாம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்ல போறாரு. இப்ப என்ன சொல்றாரு, எல்லோருடைய விதயங்களிலும் பகவான் வந்து நம்ம மனசுல பரமாத்மாவா இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம். அவருக்கு வந்து 3 நிலைகள்ல நம்ம பகவானை உணர்றோம். ஒண்ணு பகவான் கிருஷ்ணர், அவர் தான் மேல இருக்கிறாரு உலகத்துல. அவருடைய விரிவங்கமா நம்ம இதயத்துல இருக்கிறது பரமாத்மா ரூபம், 4 கை ரூபம்.
இன்னொன்னு பிரம்மஜோதி, அது உருவமற்ற நிலை. மூணுமே பகவான் தான். ஆனாலும் அதுல உயர்ந்தது எது? அவருடைய அங்கம்தான் அப்படின்னாலும் உயர்ந்தது வந்து கிருஷ்ணர் தான் அப்படிங்கறத நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு? எல்லார் இதயங்களையும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே அப்படிங்கிறாரு. அடுத்தது உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. நம்ம வந்து இப்ப ஜடசக்தி, அதாவது மகத்தத்துவத்துல இருந்து தான் பிரபஞ்சங்கள்லாம் படைக்கப்படுது அப்படின்னு நம்ம வந்து படிக்கிறோம். மகத்தத்துவம்ங்கிறது எங்க இருக்கு? ரஜா நதியில ஒரு ஓரத்துல மேகக்கூட்டம் போல இருக்குது, ஒரு சின்ன அளவுல இருக்குது. அதுல வந்து அது ஜடசக்தி. அதுல வந்து எப்படி உயிர் வரும்? அதுல வந்து உயிர்கள் வெளியில வரணும்னா பகவான் அவர் வந்து உள் நுழையிறாரு, அதுக்குள்ள நுழையிறார். நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு என்னது உயிர் போறது, உயிர் போறது. அதுக்கு பிறகு அவர் என்ன செய்யறாரு? இந்த உலகங்கள் எல்லாம் படைக்கிறாரு, உற்பத்தி பண்றாரு எல்லா உயிர்களும். அப்ப ஆரம்பம் அவர் தான் ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது காத்தளிக்கிறார், விஷ்ணு ரூபமா இருந்து நம்மளை காத்து நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே கொடுக்கிறாரு. இறுதியும் நானே. அப்ப அழிவிக்கக்கூடிய அந்த ரூபத்துல சிவபெருமானா வர்றதும் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது படிக்கும். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ம். ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருந்துகளில் நான் மரீசி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து ஆதித்யர் அப்படின்னா ஆதித்யர்கள் வந்து மொத்தம் வந்து 12 பேர் இருக்காங்க. அந்த 12 ஆதித்யர்கள்ல நான் விஷ்ணுவா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. விஷ்ணு இந்த இடத்துல யாரை குறிக்குது அப்படின்னா வாமன அவதாரம் எடுத்து வந்தார் இல்லையா, அந்த அவதாரத்தை குறிக்குது. அவர் வந்து இந்திரனுக்கு தம்பியா, அதிதிக்கு மகனா அதுல வந்து பிறக்கிறாரு வாமனர். அவருதான் வந்து ஆதித்யர்கள், நான் விஷ்ணு அப்படிங்கிறாரு. அடுத்தது ஜோதிகளில் அப்படின்னா பிரகாசிக்கக்கூடியது எது அப்படின்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து எது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா பிரம்ம சமீதையில பகவானுடைய ஒரு கண்ணா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு கண்ணு சந்திரனா சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் சூரியன் அப்படிங்கிறது தெரியுது. மருந்து இல்ல, மருத்துக்களில் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து வானத்துல வந்து ஒரு 49 50 விதமான காற்று வீசப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அந்த காத்துக்கெல்லாம் அதிபதி யாரு அப்படின்னா மரிச்சி அப்படிங்கிறவர். அது அந்த காற்றெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தேவர். அந்த தேவராகிய மரிச்சியும் நானே அப்படிங்கிறாரு. அடுத்தது நட்சத்திரங்களில் நான் நிலவு அப்படிங்கிறாரு. அந்த சூரியன்ட்ட தான் நிலவுக்கு வருது ஒளி. அந்த ஒளியை வந்து இது வாங்கி பிரதிபலிக்குது. அப்படிப்பட்ட அந்த நிலவா ஒளி கொடுக்கறதும் நான் தான். இரவில் மின்னக்கூடிய நிலவாகட்டும் நட்சத்திரங்களாகட்டும் எல்லாமே வந்து எங்கிருந்து ஒளி கிடைக்குது? சூரியன்ட்ட தான் கிடைக்குது. அந்த நிலவை நாம் வந்து பகவானாக புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தபடி ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் ஸ்வர்க மன்னனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர்வாளிகளில் நான் உயிர் சக்தி உணர்வு. ஹரே கிருஷ்ணா. வேதங்களில் நான் சாமவேதம். 4 வேதம் நமக்கு தெரியும், ரிக்யஜுர் சாம அதர்வன. அந்த வேதங்கள்ல நான் தான் சாமவேதமா இருக்கிறேன் அப்படிங்கிறார். சாமவேதம்ங்கிறது ஒரு இனிமையான இசை வடிவுல வரும். ரிக்வேதம் வந்து மந்திரங்களா சொல்லுவாங்க, அதே வந்து பாட்டு வடிவுல கீர்த்தன் மாதிரி சொல்றது. அதாவது நீங்க யாகசாலை எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல ஒரு மாதிரி ராகமா இழுத்து பாடுவாங்க, சாமகானம் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு காது கொடுத்து கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும். அந்த வேதம் வந்து நான் தான் அப்படிங்கிறாரு. தேவர்களில் நான் ஸ்வர்கமன்னனான இந்திரன். தேவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய இந்திரன் நான் தான் அப்படிங்கிறாரு. புலன்களில் நான் மனம். இப்ப வந்து நமக்கு தெரியும், கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து அதாவது என்ன சொல்லுவோம், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, மொத்தம் 10 புலன்கள் நமக்கு தெரியும். அது அந்நியில மனம் ஒரு புலன் சேர்த்துதான் 11 புலன்கள் சொல்லுவோம். இந்த கர்மேந்திரியம் ஞானேந்திரியங்களை விட உயர்ந்த நிலையில இருக்கிறது அந்த மனம்ங்கிற புலன். ஏன்னா அதாலதான் சிந்திக்க முடியும், செயல்படுத்த எல்லாம் வைக்க முடியும். புலன்களை செயல்படுத்துறதும் அந்த மனசால முடியும். அதனால நான் மனமாக இருக்கிறேன். புலன்கள்ல உயர்ந்ததான மனம் நான் தான் அப்படிங்கிறாரு. உயிர்வாழிகளில் நான் உயிர் சக்தி. இப்போ வந்து இந்த உலகத்துல வந்து ஜடம் சேதனம்னு 2 இருக்கு. ஜடம்ங்கிறது உயிரற்றது, சேதனம்ங்கிறது உயிர் உள்ளது.
அந்த உயிருள்ளதுக்கு எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்க சக்தி உணர்வு, நமக்கு உயிருக்குள்ள உணர்வுங்கிறத எது? ஆத்மா. அந்த ஆத்மாவை வந்து நம்மளால பார்க்க முடியாது, உணரதான் முடியும். நம்ம வந்து வேலை செய்ய இந்த உடலை விட்டு அந்த ஆத்மா பிரிஞ்சிடுச்சுன்னா இந்த ஜடத்துக்கு பலனே இல்லை. இப்போ இந்த உடம்பு இருக்கு, இந்த உடம்பு வேலை செய்யணும்னா உள்ளுக்குள்ள ஆத்மா இருக்கிற வரையிலும் தான் உடல் வேலை செய்யும், இல்லாட்டி அது என்ன கீழே விழுந்துரும். அப்ப உயிர் கொடுக்கிற அந்த சக்தியை கொடுக்கறது எதுன்னா அந்த உயிர் சக்தி வந்து உணர்வு. அந்த உணர்வா இருக்கிறதும் நான் தான் அப்படிங்கிறாரு. 23 வருஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11 ருத்ரர்கள் உள்ளனர். அவர்களில் சங்கரன் எனப்படும் சிவபெருமான் முக்கியமானவர். பிரபஞ்சத்தின் தமோ குண அதிகாரியாக விளங்கும் அவர் பரமபுருஷரின் குண அவதாரம் ஆவார். தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் ராட்சசர்களின் தலைவரான குபேரனும் பரமபுருஷரின் மட்டும் வந்திருக்கும். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, ருத்ரர்னு எடுத்துக்கிட்டா ஆதித்யர்கள் 12ங்கிற மாதிரி ருத்ரர்கள் வந்து 11 ருத்ரர்கள் இருக்கிறாங்க. அவர்கள்ல நான் சங்கரன் அப்படின்னு அழைக்கப்படுகிற சிவபெருமான் வந்து யாருன்னா நான் தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் வந்து எந்த குணத்துக்கு அதிபதியா இருக்கிறாரு அப்படின்னா தமோ குணத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். இப்ப வந்து 3 குண அவதாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பிரம்மா, சிவன், விஷ்ணு, அந்த 3 பேரும் தான் குண அவதாரங்களா வருவாங்க. அப்ப பிரம்மா என்ன குணத்துல இருக்கிறாரு அப்படின்னா அவர் படைக்கும் தொழில் செய்யறதுனால அவர் ரஜோகுணத்துக்கு அதிபதி. அதே போல சிவபெருமான் வந்து அழிக்கும் தொழிலில் ஈடுபடுறதுனால அவர் தமோ குண அதிகாரியா அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தமோ குணத்துல இருக்கிறாரு, பிரம்மா ரஜோகுணத்துல இருக்கிறாருன்னு நம்ம தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அந்த குணங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார். அது போல விஷ்ணு எப்படி என்ன குணம்னா சத்துவ குணத்துக்கு அதிகாரியாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அந்த மாதிரி அந்த இதுல வந்து நான் சிவபெருமான், நான் தான் அழிக்கக்கூடிய அந்த காலமா நான் வர்றேன் அப்படின்னு பின்னாடி சொல்லுவார், கால ரூபம் அப்படின்னு. அதனால நானே அந்த சிவபெருமான் அந்த அப்படின்னு அவர் சொல்றாரு, அவருடைய விரிவங்கம் அப்படின்னு. பரமபுருஷன் குண அவதாரம் அவரு. அப்புறம் தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யக்ஷ ராட்சசர்களின் தலைவரான குபேரனும் பரமபுருஷரின் அதாவது விரிவங்கம் அப்படிங்கிறாரு. குபேரனும் நானே தான் அப்படிங்கிறாரு. அதாவது செல்வத்துக்கு அதிபதியான அவங்க வந்து எந்த குலத்துல வந்திருக்காங்கன்னா யக்ஷர்கள்ல பிறந்தவங்க தான் குபேரன். அந்த குபேரனும் நானே அப்படிங்கிறாரு. 24 வாசிங்க. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாங்க, புரோகிதர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலத்துக்கு ஒரு புரோகிதர்னு இருக்கும். நம்ம குடும்பத்துக்கு கூட என்ன செய்வாங்க, நம்ம வீட்டுல நடக்க சடங்குகளுக்கு ஒரு குருவை நம்ம வச்சிருப்போம், ஒரு பிராமணரை இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம பிக்சர் பண்ணி வச்சிருப்போம். எந்த விசேஷம்னாலும் அவரை கூப்பிடுவோம். அதே மாதிரி இப்போ வந்து என்ன செய்யறாங்க, தேவர்களுக்கு புரோகிதரா இருக்கக்கூடியவர் யாருன்னா பிரகஸ்பதி, குருன்னு கூட நம்ம சொல்லுவோம். அந்த குரு தான் வந்து என்ன செய்யறாரு, நான் தான் என்ன நீ வந்து பிரகஸ்பதியா தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. அடுத்தது சேனாதிபதினா உங்களுக்கு தெரியும், அவர் வந்து அந்த அசுரர்கள்லாம் அழிக்கிறதுக்காக பார்வதி கிட்ட சக்திவேல் வாங்கிட்டு போய் அந்த 3 அசுரர்களை வந்து அழிப்பார். அது சூரசம்ஹாரம் கூட நடக்கும் இல்லையா, நம்ம ஐப்பசி மாசம். அப்போ வந்து அவர் சேனாதிபதியா வராரு. அந்த கார்த்திகேயன் முருகப்பெருமானும் நானே அப்படிங்கிறாரு. நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். நீர்த்தேக்கம்ங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இருக்க ஏரி குளம் அதுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுலயே அதிகம் எதுன்னா சமுத்திரம். அதனால் பெரிய அளவுல எது இருக்குதோ, பெரிய சிறப்பானவற்றில் எது இருக்குதோ அதெல்லாம் நான் அப்படின்னு வந்து பகவானுங்க சொல்லிட்டு இருக்காங்க. 25 வாசிக்கணும். மகாரிஷிகளில் நான் பிருகு, நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாத நாட்டில் நான் இமயமலை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாரிஷி அதாவது வந்து பிரம்மருடைய இதயத்துல இருந்து அல்லாட்டி நான் வந்து போன இதுலதான் படிச்சோம், இந்த இதுலயே 10th 10.4 3 அதுல படிச்சோம் இல்லையா. நான் என்னிடம் வந்து சப்த ரிஷிகளும் 4 அதுக்கு முந்தின 4 குமாரர்கள் அவங்கள பத்தி 14 மனுக்களை பத்தி சொல்றாரு.
அந்த 7 சப்த ரிஷிகள்ல ஒருத்தர் தான் பிருகுமுனி. அவரு தான் வந்து எல்லா முனிவர்களோட உயர்ந்த நிலையில இருக்கிறார். யாரு என்ன செஞ்சாரு அவரு? அது யாருக்காவது அந்த கதை தெரியுமா? பிருகுமுனிவர் கதை யாருக்காவது தெரியும்னா சொல்லுங்க, இல்லாட்டி நான் சொல்றேன். தெரியல மாதாஜி, தெரியாது மாதாஜி. ஓகே. அந்த பிருகுமுனிவர் என்ன செய்யறாருன்னா, மூன்று அது வந்து எல்லா முனிவர்களும் கூடியிருக்கிறாங்க. அந்த கூடியிருக்கிற சமயத்துல அவர் என்ன செய்யறாருன்னா, முனிவர்களுக்குள்ள ஒரு பேச்சு நடக்குது. பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 பேர்ல யார் உயர்ந்த கடவுள் அப்படின்னா அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம சோதிச்சு பார்த்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. பகவானை போய் எப்படி நம்ம சோதிக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயமும் இருக்குது. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பிருகு முனிவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்க தான் அதுக்கு லாயக்கு, நீங்க போய் சோதனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னுட்டு அனுப்பி விடுறாங்க. அவரு வந்து போறாரு. ஃபர்ஸ்ட் எங்க போறாரு? பிரம்மலோகம் போறாரு. அங்க போகும்போது அவர் என்ன செய்யறாரு, இவர் வந்ததே கவனிக்கவே இல்ல. அவர் பாட்டுக்கு சரஸ்வதி கிட்ட பேசிக்கிட்டு வேற ஏதோ பண்ணிக்கிட்டு அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு. இவரை கவனிக்கவே இல்லைன்னா அவருக்கு கோபம் வந்துருது. சரின்ட்டு அவர் அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடுறாரு வேகமா. வந்து அடுத்தது கைலாயத்துக்கு போறாரு. அவரு என்ன செய்யறாரு, அவரும் தியானம் பண்ணிக்கிட்டு இவரை கவனிக்கவே இல்லை. சுத்தமா கவனிக்கல. இவர் போய் பேச்சும் கொடுக்குறாரு. ஆனா கவனிக்கலன்னா அவரையும் விட்டுடுறாரு. நீங்களும் சரி கிடையாது அப்படின்னுட்டு. அடுத்ததா வந்து அவர் எங்க வராரு, மகாவிஷ்ணுகிட்ட வராரு. அவரு பள்ளி கொண்டிருக்கிறாரு. யோக சயனத்துல இருக்கிறாரு. தூங்குற மாதிரி கண்ணை மூடிட்டு இருக்காரு. இவர் வர்றது அவருக்கு தெரியும். ஆனா கண்ணை திறக்கவே இல்லை. உடனே கோவம் வந்துருது. நான் எல்லாம் போற இடம் பூரா ஒருத்தருமே என்னை கவனிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் 3 தெய்வங்களும் ஒரே மாதிரிதான் இருக்கீங்கன்னு என்ன செய்யறாரு, அப்படியே போய் மகாவிஷ்ணுவோட நெஞ்சில அப்படியே போய் எட்டி உதைச்சிடுறாரு. காலால உதைச்சு உடனே அவர் பட்டுன்னு எழுந்திரிச்சு என்ன செய்யறாரு, பிருகுமுனிவரை வணங்கி அவர் காலை வந்து தடவி கொடுக்குறாரு. என் நெஞ்சில உதைச்சதுனால உங்க கால் வந்து புண்ணா இருக்கும், இங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த காலை வந்து வருடி கொடுக்குறாராம் பகவான். எவ்வளவு கருணை பாருங்க. அந்த நெஞ்சில உதைச்சவர் நம்ம எல்லாம் என்ன செய்வோம், நம்மளை யாராவது கையால் அப்படி தட்டுனா கூட நமக்கு சொல்லுன்னு கோவம் வந்துடும். எப்படி நீ என்னை தட்டுன, எப்படி நீ என்னை அவமானப்படுத்தினு. ஆனா அவர் எவ்வளவு கருணை இருந்தா, ஒரு முனிவர் வந்து மகாவிஷ்ணுவோட நெஞ்சில, அதுவும் அந்த இடத்துல லட்சுமி இருக்கிறாங்க. அந்த இடத்த வந்து அவர் உதைச்சோன்னே அவர் வந்து அது பொறுமையா வந்து அதை கையாளுறாரு. வந்து வலிக்கும் அவருக்கு பாதங்கள் அப்படின்னு. அந்த இடத்துலதான் வந்து பிருகுமுனிவர் வந்து உணர்றாரு, இவரு தான் சத்துவ குணத்தின் தலைவர் அப்படின்னுட்டு. அப்போ வந்து அவர் சொல்றாராம். ஆனா லட்சுமி கோச்சிட்டு போயிடுறாங்க, அது வேற கதை. அந்த மாதிரி ரிஷிகள்ல வந்து யாருன்னா பிருகுமுனிவர் வந்து உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறதுனால நான் தான் அந்த பிருகு அப்படிங்கிறாரு. அப்புறம் சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம். ஓம்காரம் பத்தி நமக்கு தெரியும், அதுல எவ்வளவு பெருமைகள் இருக்குன்னு. எல்லா பகவானுடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுதுமே நம்ம என்ன செய்வோம், ஓம் முன்னாடி சேர்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய. எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் ஓம் முன்னாடி சேர்ப்போம். அப்படிப்பட்ட அந்த ஓம்காரமா இருக்கிறதும் நான் தான் அப்படிங்கிறாரு. யாகங்களில் நான் திருநாம ஜபம். முன்னெல்லாம் வந்து யாகங்கள்ல வந்து மிருக வலி எல்லாம் கொடுத்து யாகம் செஞ்சிருக்கிறாங்க பண்டைய காலத்துல. ஆனா அது எல்லாத்தையும் வந்து கலிகாலத்துல வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே நாம ஜபம் எது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் திருநாம ஜபம். அந்த ஜபமா நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு வந்து அதுல சொல்றாரு. அப்புறம் அசையாதனவற்றில் நான் இமயமலை. மேருமலைங்கிறது ஒரு காலத்துல அசைஞ்சிட்டு இருந்தான், இடம் விட்டு இடம் நகருமா. ஆனா இது அசையாத மலையா நான் இமயமலையா நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. 26. மாதாஜி ஒரே ஒரு ஹரே கிருஷ்ணா சின்ன மாதாஜி. சின்ன இது சின்ன தகவல் மாதாஜி. பிருகு ம். மகரிஷியை பத்தி பேசிட்டு இருந்தோம். பிருகு மகரிஷியை பத்தி பேசும்போது அவர் வந்து சுக்கிரனுடைய அப்பா. சுக்கராச்சாரியார் Correct. அசுரகுருகளின் தலைவர். அவருடைய அப்பா வந்து பிருகு மகரிஷி தான். Thank you பிரபு. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா மரங்களில் நான் ஆலமரம், தேவரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்திரத்தன், சித்தர்களில் நான் கபிலமுனி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நமக்கே தெரியும், அரச மரத்தை சுத்தி வந்து பலனடைகிறது நம்ம எல்லாம் முன்ன காலத்துல அப்படிதான் செய்வாங்க. குழந்தை இல்லையா, இல்ல கல்யாணம் ஆகணுமா, எதுனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அரச மரத்தை சுத்தி வா அப்படிம்பாங்க. காலையில குளிச்சுட்டு அரச மரம் சுத்துவாங்க. அங்க ஒரு பிள்ளையாரு, உங்க நாகரு இதெல்லாம் கூட வச்சிருப்பாங்க. இன்னமும் கூட கிராமங்கள்ல அது கடைபிடிக்கிறவங்க அது மாதிரி இருக்கிற இடம்லாம் நம்ம பார்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஆலமரத்துக்குள்ள சிறப்பு, அதுதான் வந்து சிறப்பு. அதான் வந்து அவர் சொல்றாரு, நான் மரங்களில் ஆலமரமா அரச மரமா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
அடுத்தது தேவ ரிஷிகளில் நான் நாரதன். 3 உலகங்களும் திரிசஞ்சாரி. அவர் எல்லா உலகங்களுக்கும் போய் என்ன செய்யறாரு? பக்தியை பரப்புறாரு. நிறைய வீழ்ந்துபட்ட ஆத்மாக்களை கை தூக்கி பக்தனா ஆக்குறாரு. அந்த உயர்ந்த நிலையை அவர் செய்யறதுனால நான் தான் நாரதன் அப்படிங்கிறாரு. அடுத்தது கந்தர்வர்களில் நான் சித்திரரதன். கந்தர்வர்கள்லாம் அவங்களுடைய வேலை என்னன்னா இசை பாடுதல். அவங்க வந்து நிறைய இசைக்கருவிகளை வச்சுட்டு கந்தர்வ லோகத்துல பாட்டு பாடிக்கிட்டு பகவானை புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய தலைவனா இருக்கக்கூடிய சித்திரரதன் நான் அப்படிங்கிறாரு. சித்தர்களில் கபிலமுனி. சித்தர் வந்து யாரு? நமக்கு தெரியும். இப்ப கபிலமுனிங்கிறது பகவானுடைய ஒரு அவதாரம். நீங்க வந்து பாகவதம் படிக்கும் போது வரும். 25 அவதாரம், 24 அவதாரம் வந்து அதுல சொல்லப்பட்டிருக்கு பாகவதத்துல. அதுல கபிலர் ஒருத்தர். அவரு என்ன செய்யறாரு? தன்னுடைய தாய்க்கு வந்து தேவகூதி, அவங்களுடைய அம்மா, அவங்களுக்கு வந்து சாங்கிய யோகத்தை அவர் தான் கற்பிக்கிறாரு. இந்த நிலையில நான் தான் கபிலமுனி, அவருடைய அவதாரமா வந்தவர் அப்படின்னு தெரிஞ்சுக்குது. 27 படிக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குதிரைகளுள் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்வர என்று என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நமக்கு எல்லாருக்கும் இந்த பார்க்கடல்ல கடைஞ்ச கதை தெரியும். பார்க்கடல்ல மந்திரமலையை வச்சு வாசுகி பார்த்துட்டு கடல்ல கடைஞ்சாங்க. எதுக்காக கடைஞ்சாங்க? அமிர்தத்துக்காக கடைஞ்சாங்க. தேவர்கள் வந்து வலுவிழந்து இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு வந்து ஒரு வலு கிடைக்கணும், அசுரர்களால ஏற்பட துன்பத்துல இருந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக பார்க்கடல்ல கடையிறாங்க. அதுக்கு வந்து அதுல இந்த கடல்ல இருந்து அமிர்தம் மட்டும் வரல, நிறைய பொருட்கள் வெளியில வருதுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி வந்ததுல ஒண்ணு வந்து இது உச்சைஸ்ரவா அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த குதிரை. அந்த குதிரையும் நானே அப்படிங்கிறாரு. அடுத்தது பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம் அப்படிங்கிறாரு. அந்த ஐராவதம் வெள்ளை யானை, அந்த இந்திரன் வந்து அதுதான் எடுத்துக்கிட்டாரு. அந்த ஐராவதமும் நானே. விச்சேஸ்வராவும் தேவலோகத்துக்கு தான் போச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த உயர்ந்த பொருள்கள் எல்லாமும் நானே அப்படிங்கிறாரு. அடுத்தது மனிதர்களில் நான் மன்னன். இப்ப நாட்டுல வந்து ஒரு மன்னனுக்கு இருக்கிற மரியாதை ஒரு குடிமகனுக்கு இருக்காது. ஏன்னா அந்த நாட்டையே அவர் கட்டி ஆள்றாரு. எல்லா திட்டங்களும் அவர் தான் வகுத்து கொடுக்குறாரு, நாட்டை பாதுகாக்கிறாரு. ஆனா சாதாரண குடிமகன் வந்து அது செய்ய முடியாது. அதனால மனிதர்களில் நான் மன்னன். நமக்கே தெரியும் ராமராஜ்யம் எவ்வளவு சிறப்பா இருந்தது, யுதிஷ்ட மகாராஜா எவ்வளவு சிறப்பா ஆண்டாரு. அப்புறம் பரிஷித் மகாராஜாவுடைய ஆட்சி எல்லாம் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலையில நான் மன்னன் அப்படின்னு வந்து சொல்றாரு. 28 வாசிக்க. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் பாம்புகளில் நான் வாசுகி. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம். வஜ்ராயுதம்ங்கிறது வந்து ரொம்ப வலிமை உடைந்தது. ஏன்னா ஒரு முனிவர், அந்த ததிச்சின்னு நினைக்கிறேன், அந்த முனிவருடைய முதுகெலும்புல இருந்து செய்யப்பட்டது. அந்த ஆயுதம் வந்து ஒரு அசுரனை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆயுதத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அதுக்கு தியாகம் செய்கிறார் ஒரு முனிவர். அவருடைய முதுகெலும்பு எடுத்து செஞ்சதுனால அது வந்து வஜ்ரம்னாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ரொம்ப எப்படி ஒரு ஸ்ட்ரென்த்தானது. அதை வந்து அதை அழிக்க முடியாது. அதால வந்து ஈஸியா வந்து அடுத்தவங்களை தாக்க முடியும். அப்படிப்பட்ட வஜ்ராயுதமும் நானே அப்படிங்கிறாரு. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி. அப்படின்னா கோலோக பிருந்தாவனத்துல எல்லாம் ஏகப்பட்ட பசுக்கள் இருக்கு, சுரபி பசுக்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா எந்த நேரத்துல கறந்தாலும் எவ்வளவு பால் கேட்டாலும் கொடுக்குமா, அந்த மாதிரி பசுக்கள். அந்த மாதிரி பசுக்கள்ல நான் சுரபியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன். இனவிருத்தின்னா அப்ப நமக்கு தெரியும், ஒரு நம்ம குடும்பத்துல ஒரு ஆண் பெண் குடும்பத்துல வந்து திருமணம் பண்ணிட்டு இனவிருத்தி குழந்தைங்களை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா பகவானோட ஆன்மீக விஷயத்துக்காகவே அந்த குழந்தைகளை பெற்றெடுக்கிறார் தாய் தந்தையர். நம்முடைய இஸ்கான்ல உதாரணத்துக்கு ஒரு அந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நீங்க காலையில மங்களாரத்தியில பார்த்திருக்கலாம். ஐஸ்வர்யா மாதாஜின்னு கிளாஸ் எடுப்பாங்க, இங்கிலீஷ்ல கிளாஸ் எடுப்பாங்க. அந்த மாதாஜியும் அவருடைய கணவர், அவர் வந்து சாமிக்கு வந்து பூஜாரியா வேலை பார்க்குறாரு. இவங்க அந்த கோயிலுக்கு வந்து சேவை பண்ணிக்கிட்டு அங்கேயே தங்கி இருக்கிறாங்க. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுத்தமா வந்து பகவானுக்காகவே பெற்றெடுத்தாங்க. இந்த குழந்தை தினியோண்டு இப்பதான் வளர்ந்துருக்கிறான். அந்த குழந்தை இப்போவும் சின்ன குழந்தை தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில எல்லாத்துலயும் கலந்துருப்பான். அந்த துளசி ஆரத்தி கூட வந்து பாடுவான், நரசிம்ம ஆரத்தி பாடுவான்.
எல்லாமே படுவான், எல்லா விஷயங்கள்லயும் ஈடுபாடு இருக்கும். அது எதுக்காகனா ஒரு ஆன்மீகத்துல அந்த குழந்தை பருவத்திலேயே கொண்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது கூட அந்த ஆன்மீக நிலையில இருக்கணும். அந்த நிலையில நான் தான் மன்மதனா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி காமம், அந்த காமம் வந்து தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி கந்தர்ப்ப அப்படிங்கிறாரு. கந்தர்ப்பன்னா மன்மதன் அப்படிங்கிறாரு. அடுத்தது வந்து சர்ப்பங்களில் பாம்புல வந்து யாரா இருக்கிறேன் அப்படின்னா வாசுகி அப்படிங்கிற நாகத்தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. 29. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Right. நாகங்களில் பல தலையுடைய பாம்புகளில் நான் அனந்தன், நீர்வாளிகளில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் அரியமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. நாகங்கள், அதாவது பல தலையுடைய நாகங்கள்ல நான் யாரா இருக்கிறேன் அப்படின்னா அனந்தன். அனந்தன்னா யாரு? அனந்த சேஷன்ங்கிறது பகவானுடைய விரிவங்கம் தான். பலராமர் தான் நம்ம அனந்த சேஷன். அவரு தான் வந்து பலராமரா வராரு, அவர் தான் லக்ஷ்மணனா வராரு, அவர் தான் இங்க இதுல வருவாரு, கிருஷ்ணாவதத்தில் பலராமரா வருவாரு. அவருடைய விரிவங்கம்ங்கிற போதும் அவர் தான் பலராமர். ஃபர்ஸ்ட் விரிவங்கம் பலராமர் தான். அந்த அதனாலதான் அவர் நான் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவருடைய விரிவங்கம். அவர் வந்து எப்படியெல்லாம் இருக்க இடமாவும் படுக்கையாவும் பல விதங்கள்ல திருவடி, அதாவது கால் வைக்கிறதுக்கு மரவடியாவும் பல விதங்கள்ல அவர் வந்து சேவை செய்யறாரு. அதுவும் நானே, என்னுடைய விரிவங்கம் தான் அப்படிங்கிறாரு. நீர்வாழினங்களில் நான் வருணதேவன். நீர்வாழினங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வருணன் தான் வந்து மழைக்கு அதிபதினு நமக்கு தெரியும். அதனால நான் தான் வருணதேவன் அப்படிங்கிறாரு. முன்னோர்கள்ங்கிறது பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய அந்த ராஜா யாருன்னா அரியமா அப்படிங்கிறவர். அவரு வந்து நான் தான் அந்த அரியமா அப்படிங்கிறாரு. நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். யமன் வந்து யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டாரு. நீ இந்த தப்பு செஞ்சா இந்த தண்டனை, நீ தப்பு செய்யலையா உனக்கு இந்த விடுதலை அப்படின்னு அவர் வந்து கரெக்டா வந்து தன்னோட தர்மத்தை வந்து விட்டே கொடுக்க மாட்டார் எந்த நிலையிலும். அப்படிப்பட்ட யமனா இருக்கிறதும் நானே அப்படின்னு வந்து இல்ல சொல்றாரு. 30 வாசிப்போம். ஹரே கிருஷ்ணா. தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன். அப்புறம் என்ன சொல்ற? தைத்திய அரசர்கள். தைத்திய அசுரர்னா யாருன்னா அதிதி திதி அப்படின்னு 2 மனைவிமார்கள், சகோதரிகள். அந்த 2 சகோதரிகளும் ஒருவரையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த அதிதிக்கு பிறக்கிறவங்க எல்லாம் வந்து ஆதித்யர்கள். 12 ஆதித்யர்கள் நம்ம படிச்சோம் இல்லையா? அவங்க எல்லாம் 12 ஆதித்யர்கள். மற்றவங்க எல்லாம் அதித்திக்கு பிறக்கிறாங்க, தேவர்கள்லாம். ஆனா திதிக்கு யார் பிறக்கிறாங்கன்னா அசுரர்கள். அந்த அசுரர்கள்ல வந்து அந்த அசுரகுலத்திலேயே பிறந்தது வந்து இரண்யாட்சகன், இரண்யகசிபு நமக்கு தெரியும். அந்த இரண்யகசிபுக்கு பிறந்ததுதான் பிரகலாதன். ஆனா பிரகலாதன் அசுரகுலத்துல தோன்றினாலும் பக்தியில் அவனை சிறந்த தட்டிக்க ஆளே கிடையாது. பக்த பிரகலாதன் அப்படின்னா பக்திக்கே பேர் போனவன் பிரகலாதன் அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்ப அசுரகுலத்துல தோன்றியுமே அவன் வந்து சிறந்த ஒரு பக்தனா இருந்ததுனால அந்த பிரகலாதனும் நானே அப்படிங்கிறாரு. அடைக்கால் பற்றில் நான் காலம், அதான் அவர் சொல்றாரு. கால கலையதாமகம் அப்படின்னா என்ன? எல்லாவற்றையும் இப்ப வந்து எந்த நேரத்துல என்ன நடக்கணும் அப்படிங்கிறது, உலகம் அழிக்கணுமா இல்ல வந்து உலகத்துல நல்லது விளையணுமா, மழை பொழியணுமா, இந்த காலம் போய் அடுத்த காலம் வரணுமா, சகலத்துக்கும் யாரு உரிமையாளர்னா பகவான் தான். அதான சொல்றாரு. எல்லாத்தையும் அடக்கி ஆள்ற காலம். அந்த ஒரு வினாடி ஒரு முள்ளு கூட தவறாது அவரு வச்சிருக்க அந்த கடவுளுடைய சட்டத்துல. அதுதான் நான் தான் அப்படிங்கிறாரு. மிருகங்களில் நான் சிங்கம். சிங்கம் தான் காட்டுக்கு ராஜாங்கிறது நமக்கு தெரியும். அதுபோல பறவைகளில் நான் கருடன். கருடன் தான் சிறந்த ஒரு பறவை. அது வந்து பெரிய ஒரு பறவை. அதுவும் தான் நான் தான் அப்படிங்கிறாரு. மாதாஜி, ஒரே ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. இப்ப தைத்திய அதித்தின்னு 2 பேரை பத்தி சொன்னீங்க, அப்படித்தானே? ஆமா. தைத்தின்னு ஒரு அம்மா சொன்னீங்க, அதித்தின்னு ஒரு அம்மா சொன்னீங்க. இவங்க 2 பேருக்குமே அசுரர்கள் தான் பிறந்தாங்கன்னு சொன்னீங்க, அப்படியா? இல்ல. அதாவது திதிங்கிறவங்க ஒருத்தங்க பேரு பிரபு. திதி அதிதி. திதி அதிதி. திதிக்கு முன்னாடி ஆனா போட்டா அதிதி. புரியுதா? புரியுது மாதாஜி. நான் மியூட்ல எடுக்காம பேசிட்டு இருக்கேன். திதி அதித்தி 2 பேர் இருக்காங்க. 2 பேர் சகோதரிகள்.
ஓகே. ரெண்டு சகோதரிகளும் ஒரு கஷ்யபர்னு நினைக்கிறேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்களுக்கு தனித்தனியா குழந்தை பிறக்கும்போது அதித்திக்கு வந்து தேவர்கள்லாம் பிறக்கிறாங்க, ஓ, அதித்திக்கு தேவர்கள். ஆதித்யர்களும் பிறக்கிறாங்க. திதிக்கு வந்து அசுரர்கள் பிறக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி அவருக்கு இன்னும் மனைவிகள்லாம் இருக்கிறாங்க. அந்த மனைவிகள் மூலமா தான் நாகர்கள்லாம் பிறக்கிறாங்க. இன்னொரு மனைவி மூலமா தான் வந்து இந்த மாதிரி கருடன், இந்த மாதிரி பறவைகள்லாம் ஜடாயு அவங்கெல்லாம் பிறக்கிறாங்க. அது பெரிய கதை, அது பெரிய ஸ்டோரி. ஆனா ஓகே, ஓகே. நமக்கு இங்க தெரிய வேண்டியது என்னன்னா, அதிதி திதி 2 பேரும் ஒரே சகோதரிகள். அவங்கள ஒருத்தவங்களுக்கு வந்து தேவர்களும் ஒருத்தவங்களுக்கு வந்து அசுரர்களும் பிறக்கிறாங்க. ஓகே. அந்த அசுர வம்சத்துலதான் பிரகலாதன் வராரு அப்படின்னு சொல்லியிருக்கு. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசி. தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு, ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன், மீன்களில் நான் மகர மீன், பாயும் நதிகளில் நான் கங்கை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமக்கே தெரியும் கங்கை தான் இருக்கிற நதியிலேயே புனிதத்துவம் வாய்ந்தது. ஏன் புனிதத்துவம் வாய்ந்தது? அது வந்து வானுலகத்துல இருந்து வந்தது. பிரஜா நதி தான் வந்து கங்கையா வருது. பகவான் வந்து வாமன அவதாரம் எடுத்து காலை உயரக்க தூக்குறாருல, 3வது அடியை கொண்டு 2வது அடியை கொண்டு வானத்துல வைக்கிறாரு. 3 அடி கேட்கிறாரு மகாபலிகிட்ட. 1 அடி வந்து மண்ணுலகம், 1 அடி விண்ணுலகம். அந்த விண்ணுலகம் அளக்கும் பொழுது அவருடைய கால் எங்க போகுதுன்னா இந்த ஆன்மீக வானத்தை கிழிச்சுக்கிட்டு போய் பிரஜா நதி வரையிலும் போகுது. அப்போ வந்து பிரம்மருடைய கமண்டலத்துல இருந்து தண்ணி வந்து அவர் பாதத்தை வந்து கழுவுறாராம், பகவானுடைய பாதங்களை. அந்த கழுவுற நீர் தான் வந்து கங்கையா பெருக்கெடுத்து கீழே வருது. அது வந்து எங்க அவ்வளவு வேகத்துல ஃபோர்ஸா வந்ததை வந்து தாங்க முடியாதுங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, சிவபுரான் தன்னுடைய சடாமுடியில தாங்கி கொஞ்சமா வெளியில விடுறாரு. அது வந்து ஒரு கதை வரும். யாருக்காக அந்த அந்த கங்கை வந்தது, ஒரு ராஜா பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது, அவருடைய தவத்துல. பகீரதன். பகீரதன் மாதாஜி. கரெக்ட். பகீரதன் பகீரத பிரயத்தனம். கரெக்ட். பகீரதனுக்காக வர்றது அந்த கங்கை. வந்து அது விண்ணுலகத்துல இருந்து வருது அப்படிங்கிறது தெரிய வருது. அதுவும் பகவானுடைய பாதம் பட்டு சிவபெருமான் ஜடாமுடி பட்டு வருதுன்னா அது எந்த உயர்ந்த நிலையில இருக்கும். அப்படிப்பட்ட கங்கையும் நானே அப்படின்னு சொல்றாரு. தூய்மைப்படுத்துறது காத்து என்ன செய்யும்னா எல்லா இடங்களையும் தூய்மைப்படுத்தும். காற்று, வாயுவும் சரி, இதுவும் சரி, சூரியனும் சரி. இந்த இடம் சாக்கடையா இருக்குது, இந்த இடம் வந்து சுத்தமான நதி இருக்கேன்னு விகல்பம் பார்க்காது. நம்ம தான் என்ன செய்வோம், சாக்கடை கண்டா தாண்டுவோம். நதினா இறங்கி குளிப்போம். நதியில சாக்கடையில போய் குளிப்போமா? ஆனா காற்றுக்கோ சூரியனுக்கோ அந்த வித்தியாசம் கிடையாது. 2 பேரும் வந்து என்ன செய்யும், எல்லா இடங்கள்லயும் பரவும். காத்தும் அந்த இடத்துல அடிக்கும், சூரியனும் அந்த இடத்துல வரும். அது மாதிரி தூய்மைப்படுத்தும். அந்த நிலையில வாயுவா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆயுதம் தரித்தவர்கள் ராமன். ராமர் தான் வந்து இந்த ஆயுதம், அதாவது வில்ல ஏந்திருக்கிறாரு. அந்த நிலையில நான் ராமன் அப்படிங்கிறாரு. ராம அவதாரம் அவர் தாங்கிறத நமக்கு தெரியும். அப்புறம் மீன்களில் நான் மகர மீன். அப்ப வந்து கடல்ல பாத்தீங்கன்னா திமிங்கலம் போன்ற பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்கு. அதுல மகர மீன் அப்படிங்கிறது தான் பெரிய மீன். அந்த மீனும் நான் தான் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாங்க. 32 வாசிக்கு. ஹரே கிருஷ்ணா. எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம், ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. எல்லா படைப்புகளின் மத்தச்சு படிச்சுட்டாங்க, அடுத்தது படிக்கலாம். ஆதியும் அந்தமும் பகவான் தான் அப்படிங்கறது நமக்கு ஏற்கனவே படிச்சுட்டோம். அடுத்தது வந்து அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு அப்படின்னா ஆத்மா பற்றி, ஆத்மாவுடைய தத்துவம், சாங்கிய தத்துவத்தை நம்ம 2வது சாப்டர் படிச்சோம். அந்த அறிவாக இருக்கக்கூடியதும் நானே. ஏன்னா கபிலர் அவரே இறைவனே இறங்கி வந்து அதுல இந்த அறிவு சொல்றாரு. அடுத்தது விவாதி போரில் நான் முடிவான உண்மை. ஒரு தர்க்கம் நடக்குதுன்னா வாத பிரதிவாதம் 2 இருக்கும். வாதம் விதண்டாவாதம் 2ம் இருக்கும். அதுக்கு முடிவான ஒரு தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த அந்த உண்மையும் நானே அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்தது 33. ஹரே கிருஷ்ணா. மத்தாச்சி வாசிங்க, நடுவுல வாசிச்சிங்களே.
ஸ்லோகம் தெரியுதுல்ல 33 உங்களுக்கு கண்ணுக்கு உங்க போன்ல தெரியுதா? மாதாஜி ஹரே நானே கிருஷ்ணா. படிச்சிட்டுமா? படிங்க மாதிரி பிரபு, தான் யாரும் சொன்ன மாதிரி தான் நான் படிச்சிடுறேன். படிங்க. எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய அ, கூட்டுச் சொற்களில் நான் துவந்த, வீராத காலமும் நானே, படைப்பாளிகளில் நான் பிரம்மா. ஹரே கிருஷ்ணா. நமக்கு முதல் எழுத்து தமிழ் எழுத்து எதுன்னா தான். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த ஆங்கிற முதல் எழுத்தும் நானே அப்படிங்கிற முதல் எழுத்து கூட அவர்கிட்ட இருந்தா ஆரம்பமாகுது. அடுத்த கூட்டுச் சொற்களில் துவந்தம்னா 2 சொற்கள், ராம கிருஷ்ண அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த துவந்த இரு கூட்டுச் சொற்களும் நானே அப்படிங்கிறாரு. தீராத காலமும் நானே. அடுத்து படைப்பாளிகளில் நான் பிரம்மா. பிரம்மாவா அவருதான் அவதாரம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது, அவர்கிட்ட இருந்தான் உருவாகிறாரு அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்த படிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே வாசிங்க. படிங்க நீங்க படிங்க. நானே எல்லாவற்றையும் மரணம் உருவாகுப்பவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே. பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் என்ன சொல்றாரு? நானே எல்லாத்தையும் அழிக்கிறேன், மரணமா வர்றேன், மரண உருவத்துல வர்றதும் நானே, யமனும் நானேன்ட்டாரு. காலம் களையதாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. நானே கால ரூபம்னு 11ஆம் சாப்டர்ல சொல்லுவாரு. ஆக மொத்தம் பகவான் எப்படி உலகத்தை படைக்கிறாரோ காத்தளிக்கிறாரோ அது போல பிரளயத்துல அழிக்கிறதும் நானே, மரணமா நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. அனைத்திற்கும் உற்பத்தியாளனும், அது படைத்தல் தொழில். அடுத்தது பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு. பெண்கள்கிட்ட என்னென்ன நற்குணங்கள் இருக்கு அப்படிங்கறது ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. புகழ் இருக்கு பெண்கள்கிட்ட, அதிர்ஷ்டம் இருக்குது, அழகிய பேச்சு இருக்கு, ஞாபக சக்தி இருக்கு, அறிவு இருக்கு, உறுதி இருக்கு மற்றும் பொறுமையும் இருக்கு. எல்லா நற்குணங்களும் இருக்குது. அந்த நற்குணங்கள்லாம் நான் தான் அப்படிங்கிறார். பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குணங்கள்லாம் என்னிட்ட இருந்து வந்தது, நானே அந்த குணங்கள் அப்படின்னு சொல்றாரு. பெண்களா இருக்கக்கூடிய நாமெல்லாம் நினைச்சு நம்ம பெருமைப்பட்டுக்கணும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். 35 வாசிங்க. பவானி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாமவேத மந்திரங்களில் நான் பிரகத், சாமம் கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கழி, பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாம வேத மந்திரங்கள் நம்ம ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னாரு? வேதம் 4 வேதங்கள்ல நான் சாம வேதமா இருக்கிறேன் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாரு. இப்ப சாம வேத மந்திரங்கள்ல நான் பிரகத் சாமமா இருக்கிறேங்கிற. பிரகத் சாமம் அப்படின்னா நடு நெசில நடு ராத்திரில இந்த பாட்டை பாடுவாங்களாம். அது அந்த மாதிரி பிரகத் சாமம், அந்த சாமமாவும் நான் தான் இருக்கிறேன். சிறப்பா வேற சொல்றாரு, அது எஸ்பெஷலி நான் பிரகத் சாமம் அப்படிங்கிறாரு. அடுத்தது கவிதைகளில் நம்ம காயத்ரி மந்திரத்துக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு தெரியும். மந்திரங்கள்லயே உயர்ந்தது எது அப்படின்னா காயத்ரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த காயத்ரியும் நானே அப்படிங்கிறாரு. மாதங்களில் நான் மார்கசீர்ஷ, அதாவது நவம்பர் டிசம்பர் அந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக வெயில் இருக்காது, அதிக குளிர் இருக்காது, மழை இருக்காது. அதாவது நமக்கு ஒரு இனிமையான ஒரு சீதோஷ்ண நிலை இருக்கும். அந்த சீதோஷ்ண நிலை கொடுக்கக்கூடிய அந்த மார்கழி மாசமும் நானே அப்படின்னு சொல்றாரு. பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். எந்த காலத்துல பல மலர்கள்லாம் பூத்து குலுங்குதோ அந்த வசந்த காலமாய் இருக்கக்கூடியதும் நானே அப்படின்னு சொல்றாரு. 36 யாராவாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏமாற்றுபவர்களில் நான் சூது, ஒளிபவற்றில் நான் தேஜ், நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பகவான்களின் பலம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏமாற்றுவதில் நான் சூது. இப்போ உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஏமாத்துக்காரங்க இருக்காங்க. எக்கச்சக்கமா நம்ம என்ன செய்யறோம்? அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஏமாந்து போறோம். அந்த மாதிரி சூதெல்லாம் எங்க இருந்து வந்ததுன்னா பகவான்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அவருடைய பிரதிநிதி தான் அந்த குணம் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்குது. அவர் ஏமாற்றுண்டா அவரை மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எதுல வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா குருஷேத்திர வாரிலே கண்டுபிடிச்சிடலாம். அவர் எப்படியெல்லாம் பாண்டவர்களை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக என்னென்ன விதமா ஒவ்வொருத்தரையும் ஏமாத்துவாரு. கர்ணன்ட்ட இருந்து போய் கவச குண்டலங்களை இவரை வச்சு வாங்கிடுவாரு, இந்திரனை வச்சு. அப்புறம்
இந்த குந்தியை வச்சு என்ன செய்வாரு, ஒரு தடவை தான் நீ சக்தி ஆயுதத்தை ஏவ வைக்கணும்னு சொல்லுவாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார்ட்ட வந்து இவா அஸ்வத்தாமன் இறந்தான்னு ஒரு ஒரு பொய்யான செய்தியை பரப்பி அவரை வீழ்த்துவாரு. பீஷ்மருக்கும் அப்படிதான் இவளை கொண்டாந்து நிறுத்துவாரு. இந்த பேர் என்ன, சிகண்டி. சிக்கண்டி, கரெக்ட். சிக்கண்டியை கொண்டாந்து முன்னிறுத்து ஆயுதங்களை கைவிட வைப்பாரு. இப்படி அவர் நிறைய செய்யறாரு. இன்னும் கூட செய்வாரு. அந்த இதுல எல்லாம் சூரியனை மறைப்பாரு. அந்த ஜெயத்ரதனை கொல்லும் போது சூரியனை வந்து மறைப்பாரு. அது மாதிரி பல சூது வந்து அவர் செய்யறாரு. அவரை தட்டிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அதுக்கெல்லாம் காரணம் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டா தான் அவர் செய்வார். ஒரு தப்பு கூட அதுல கிடையாது. நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அந்த சூது யாரு அப்படின்னா நான் தான். என்கிட்ட இருந்தா நம்மளுக்கெல்லாம் சூது செய்யறோம்னா நமக்கும் அவர்கிட்ட இருந்து வந்த குணங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒளிர்பவற்றில் அதே சமயம் அவர் உடல் எப்படி இருக்குன்னா சுயம் பிரகாசம். அந்த ஆன்மீக வானத்துல நம்மள மாதிரி நமக்கு சூரியனோ சந்திரனோ இல்ல வந்து மாதிரி கரண்ட்ல எரியக்கூடிய அந்த பல்பு இதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. எல்லாமே அவர்கிட்ட இருந்து அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய சுயம் பிரகாசமே ஜோதிமயமா அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பலவான்களின் பலம் அப்படிங்கிறாரு. ஒரு பெரிய ஒரு பலவான் இருக்கான், குத்து சண்டை போடுறான்னா அவனுடைய பலமா இருக்கக்கூடியதும் நானே அப்படின்னு வந்து ஒண்ணுலயும் சிறப்பு எதுவோ அது நாங்கிறாரு. 37. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஷ்ணுகளில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உசனா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணுகுலத்துலதான் வந்து யார் பிறந்தா, வாசுதேவர். அதாவது வசுதேவர் தான் ஃபர்ஸ்ட் பிறக்கிறாரு. அவருடைய மகனா வந்து பலராமரும் கிருஷ்ணரும் வந்து பிறக்கிறாங்க. முதல்ல பிறந்ததுனால பலராமரையும் வாசுதேவன் இங்க சொல்றாங்க, கிருஷ்ணரையும் வாசுதேவன் சொல்றாங்க. ரெண்டு பேருமே அந்த அந்த குலத்துல வந்ததுனால நான் வாசுதேவன் அப்படிங்கிறாரு அவரு. ஆனா அதுக்கு முன்னாடியே அவருக்கு வாசுதேவன்கிற நாமம் இருக்கு. எப்போன்னா சதுர்வியூகம். அந்த சதுர்வியூகம் எடுக்கும் போதே அவர் வாசுதேவன்ங்கிற பேரு அவருக்கு இயற்கையாவே அங்க இருக்குது. பாண்டவர்களில் நான் அர்ஜுனன். பாண்டவர் 5 பேர்ல வந்து வில்லாளியா இருக்கக்கூடிய அர்ஜுனன் நானே அப்படிங்கிறாரு. முனிவர்களில் நான் வியாசர். அவர் வந்து வியாச பகவான் தான் இந்த பாகவதத்தை தொகுத்தவர், வேதங்களை தொகுத்தவர். அவர் எப்படின்னா பகவானுடைய இலக்கிய அவதாரம், லிட்ரரி இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அவரும் வியாசரும் நானே. பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. உஷனா யாரு அப்படின்னா சுக்கராச்சாரியார். அதுக்கு வெள்ளின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த வந்து சுக்கராச்சாரிய அசுரர்களுடைய குரு. அவரு தான் வந்து சுக்கராச்சாரியார். அவரும் வந்து யாருன்னா நான் தான் அப்படின்னு உஷனா நான் தான் அப்படின்னு சொல்றாரு. 38. அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை. வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு தவறு செஞ்சாங்கன்னா, முன்ன காலத்துல எல்லாம் அப்படிதான், ஒரு தவறு செஞ்சாங்கன்னா அதுக்கு உடனே தண்டனை இருக்கும். இந்த காலத்துல வந்து நம்ம வந்து கருணையின் அடிப்படையில் அவங்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சமூகவாதிகள்லாம் சொல்றாங்க. ஆனா அதனால என்ன ஆகுதுன்னா அவங்க தப்ப திருந்த மாட்டாங்க. திருப்பி மறுபடியும் என்ன செய்வாங்கன்னா அதே தப்பு செய்வாங்க. அதை பார்த்து மற்றவங்களும் தப்பு செய்வாங்க. இப்படிதான் வந்து கலியுகம் வந்து அழியறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா முன்ன காலத்துல வந்து என்ன தப்பு செஞ்சானோ அதுக்கு தகுந்த தண்டனை. ஒரு உயிரை கொன்னான்னா உடனே அவனுக்கு மரண தண்டனை அப்படி கூட நடக்கும். அந்த மாதிரி நிலைகள்ல அந்த பழைய இந்த யுகங்கள்லாம் சத்தியயுகம், திரேதாயுகம் அந்த மாதிரி யுகங்கள்ல எல்லாம் அந்த மாதிரி தான் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அதுதான் வந்து என்ன செய்யும், ஒரு நல்லாட்சியை ஏற்படுத்தும். அந்த நிலையில நான் தான் அந்த தண்டனை அப்படிங்கிறாரு. அப்பதான் மக்களை அடக்கி ஆள முடியும் அப்படிங்கிறதுனால. வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி. நீதியா இருக்கிறதும் நானே. நீதி, நியாயம், நேர்மை அப்படிங்கிறது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு வெற்றியை தேடுறவங்க தான் அதுல வருவாங்க. அந்த நீதியாவும் நானே இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ரகசியங்களில் நான் மௌனம். ரகசியத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? நம்ம வாயை மூடி மௌனமா இருந்தாலும் மட்டும்தான் பாதுகாக்க முடியும். நம்ம நொடன்னு பேசணும்னா மனசுல இருக்கிறதெல்லாம் வெளில வந்துடும். அந்த மாதிரி ரகசியங்களில் நான் மௌனமா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஞானிகளில் ஞானம். அந்த ஞானத்தையும் நான் வந்து ஞானிகளுக்கு கொடுக்கறது நான் தான் அப்படிங்கிறாரு சொல்றாரு. 39. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே.
அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து எல்லா உயிர்வாழிகளின் உற்பத்தி விதை நானே அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். பீஜம் நான் அப்படிங்கிறார். பீஜம் அப்படின்னா விதை. அந்த விதையா இருக்கக்கூடியது நான் தான் அப்படிங்கிறார். ஏன்னா ஜடத்துல இருந்து தான் உயிர்வாழிகள் வருது. அந்த ஜடத்துக்குள்ள பகவானுடைய பார்வை போய் அவரு அதுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் உயிர்வாழிகள் வெளியில வராங்க. அதனால அவர் தான் வந்து விதையளிக்கும் தந்தை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அசைபவை மற்றும் அசையாதவற்றில், அதாவது இப்ப வந்து நம்ம மேருமலை, இமயமலை நானா இருக்கிறேன் நல்லா படிச்சோம். அந்த மலையெல்லாம் வந்து எப்படி இருக்கு? இமயமலை அசையல. ஆனா மரம் என்ன செய்யுது? அசையுது. மனிதர்கள் அசைகிறோம். அந்த மாதிரி அசைபவை அசையாதவற்றை எல்லாத்துலயும் நான் இன்றி இருக்கக்கூடியது. இந்த உலகத்துல எல்லா இதுலயும் மொத்தத்துல பார்த்தா அந்த பிரபஞ்சம் முழுக்க அவர் தான் நிறைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து அவரே இதுல வந்து சொல்றாரு. பாட்டி வாசு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதிரிகளின் வேள்வியே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. என்ன சொல்றாரு? என்னுடைய தெய்வீக தோற்றங்கள், என்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் வந்து அளப்பரியது, எல்லையற்றவை. நான் உன்கிட்ட சொன்னது வந்து ஒரு கடுகு அளவு தான் நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன் அர்ஜுனா அப்படிங்கிறாரு. ஏன்னா எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நிலையில நிலைமை இல்லை, எல்லாத்தையும் சொல்லவும் முடியாது. அவருடைய வைபவங்கள் எல்லையற்றது, சொல்லவும் முடியாது. அதனால ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன், இதை வச்சு நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லாம சொல்றாரு. 41. கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. மொத்தமா சொல்லிட்டார். கன்க்ளூஷன் இதுதான் கடைசி. ஏன் சொல்லிட்டாரு? போற்றத்தக்கது, இந்த உலகத்துல எதெல்லாம் அழகா இருக்கோ, எதெல்லாம் புகழத்தக்கதா இருக்குதோ, எதெல்லாம் வந்து சிறந்ததாக நமக்கு தோணுதோ அத்தனையும் நான் தான். அதெல்லாம் எங்க இருந்து வந்தது? என்னுடைய தேஜஸ், என்னுடைய உடல்ல இருந்து வந்த சிறு பொறி. அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இருக்கு இல்லையா, ஜெகஜோதியா அவர் ஜொலிக்கிறாரு. அந்த தேஜஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு சிறு ஒளி, சின்ன பொறி தான். அந்த பொறியில இருந்து தான் தோன்றுகிறது அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படின்னா அப்படி ஒரு தேஜஸ்ல இன்னும் எக்கச்சக்கமான வைபவங்கள் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாரு. 42. படிங்க மாதாஜி. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன். இது வந்து இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுட்டு உனக்கு என்ன ஆக போகுது அர்ஜுனாங்கிறாரு. நீ வந்து முதல்ல நீ வந்து நான் சொல்றத நீ கேளுன்றாரு. வந்து நீ வந்து என்னுடைய வைபவங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ ஒன்னும் அதனால உனக்கு என்ன ஆக போகுது, நீ வந்து என்ன செய்யணும், என்ன நீ திருப்திப்படுத்தணும், நான் என்ன சொல்ல வர்றேன். நீ வந்து போர் புரியறது தான் உன்னோட கடமைன்னா நீ போர்ல ஈடுபடணும், எதிரிகளை வெல்லணும்னா வெல்லணும். நீ வந்து ஒரு கருவியா தான் இதுல செயல்பட போற. அதனால நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா போதும், இதெல்லாம் நீ வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். அவருடைய விரிவங்கங்கள் வந்து நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர்ட்ட இருந்து பலராமர் வராரு, பலராமர்ட்ட இருந்து சதுர்யுகம், சதுர்யுகத்துல இருந்து நாராயணர், நாராயணர்ட்ட இருந்து மறுபடியும் ஒரு சதுர்யுகம், அதுல அந்த சங்கர்ஷ்ணர்ட்ட இருந்து புருஷ அவதாரம், 3 புருஷ அவதாரங்கள். அந்த புருஷ அவதாரங்கள்ல முதல்ல வர ஒரு மகாவிஷ்ணு, அவர் பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து வர கர்ப்போதய விஷ்ணுல இருந்தான் என்ன செய்யறாரு, ஒரு பிரபஞ்சம், அந்த ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள அவர் நுழைஞ்சு அதுல இருந்து ஒரு பிரம்மனை உருவாக்கி அங்க வந்து 14 பிளானட்டரி சிஸ்டத்தை உருவாக்கி உயிர்வாழிகளை உண்டு பண்றாரு. இதை போல ஒவ்வொரு அண்டங்கள்லயும் நடைபெறுது. அப்போ ஒவ்வொரு பிரபஞ்சங்களையும் உள்ள புகுந்து தாங்கிறது யாரு அப்படின்னா கர்ப்போதய விஷ்ணு, அதுவும் நானே அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கிறேன். அவ்வளவுதான். வாச்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பரிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் பொறுப்பு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே,
ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இந்த 10th சாப்டர்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா இப்ப நீங்க சொல்லலாம், கேட்கலாம். ரொம்ப நன்றி மாதாஜி, ரொம்ப அழகா இருந்தது கேக்குறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நான் ஒண்ணும் பண்ணல பிரபு, அவருடைய பெருமைகள் அவ்வளவு அழகா இருக்குது. ஆமா மாதாஜி, ரொம்ப நல்லா இருந்தது கேட்கறதுக்கு, ரொம்ப இனிமையா இருந்தது. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வந்து பிரஜாபதி இருக்கு, அதனோட மீனிங் இருக்கு சமன்விதா அப்படிதான் படிச்சேன் மாதாஜி. சமன்விதா. நான் சொன்னது சம்பந்தா அபிதயா. அதான் அது இல்லதான் மாதாஜி. அதான் நான் படிச்ச வரையில அந்த வேர்டு அதுல வரவே இல்லையே உங்களுக்கு. அதான் நீங்க சொன்ன மாதிரி என்னமோ நான் அப்ப படிச்சிட்டு இருந்தேன், இந்த என்னமோ கேட்ட மாதிரி இருந்துச்சு, என்னதான் இருக்குன்னு சொன்ன மாதாஜி. பிரஜாயத்தே பிரஜாபதி அப்படி அந்த துஷ்டி சமந்தா என்ன இருக்கு அப்படிலாம் இருக்கு. ஓகே ஓகே. சமதா நிறைய தடவை படிச்சிருக்கிறேன், ஆனா எனக்கு இந்த வேர்டு அதுல வரவே இல்லை, அதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே மாதாஜி, பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திரும்ப ஒரு தடவை அந்த 3 இதையும் சொல்லிருங்க மாதாஜி. சம்பந்தான்னா நமக்கும் பகவான், அதாவது உயிர்வாழிகள் இருக்க நமக்கும் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பு பிரபு. சம்பந்தா என்ன தொடர்பு? சொல்லுங்க மாதாஜி. சம்பந்தம்னா என்னன்னு கேக்குறீங்களா? இறைவனுக்கு நமக்கு இருக்க தொடர்பு ஜீவாத்மா பரமாத்மா உறவு. அது ரைட்டு. அதான் அவருக்கு நமக்கு என்ன தொடர்பு? அவரு பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா குட்டி ஆத்மா இல்லைங்களா? ஆமா. தொடர்பு நம்ம என்னைக்குமே அவரோட நித்திய சேவகர்கள், அவருக்கு தொண்டு செய்யறவங்க. ஓகே. அவருடைய அங்க துணுக்குகள், நாம அவரு உடல்ல இருந்து வந்த ஒரு துளி பாட்டன் பார்சல், அதுதான் சம்பந்தா. நம்ம அவருடைய அவரு பகவான், நம்ம சேவகன், கரெக்ட். அவர் அவர் பரமாத்மா, நம்ம ஆத்மா, கரெக்ட். எல்லாமே கரெக்ட். ஆமா, அவருடைய உடல்ல இருந்து வந்த ஒரு சிறு பொறி அப்படிங்கறது, அதுதான் நமக்கு அவருக்குள்ள சம்பந்தம். கரெக்டா? அடுத்தது வந்து அபிதயான்னா வழிமுறை என்ன? பகவானுக்காக நம்ம வந்து அங்க போகணும். அவர் நம்மளுடைய இருப்பிடம் அதுதானா, நம்ம அங்க போகணும்னா அதுக்கான வழிமுறை என்ன? பக்தி தொண்டுங்கிற வழிமுறை, அதுதான் அபிதயா. அடுத்தது பிரயோஜனம் என்ன? பிரயோஜனம் நமக்கு தமிழ்லயே சொல்லுவோம். பிரயோஜனம் என்ன? நான் செய்யறதுனால என்ன பிரயோஜனம் அப்படிம்போம். அந்த பிரயோஜனம்னா பலஸ்ருதி. பலன் என்ன? நாம அந்த உலகத்துக்கு போவோம். இதை கடைபிடிச்சோம்னா, பக்தி சேவையை நம்ம கடைபிடிக்கணும்னா, கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னா அவர் இடத்துக்கு நம்ம போயிடுவோம். அப்ப நம்மளால கரெக்டா பண்ண முடியலையே. இப்ப நம்ம எல்லாருமே வந்து ஒரு பக்தியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோமே தவிர கரெக்டாலாம் யாரும் இங்க பக்தியெல்லாம் செய்யல. ஏதோ செய்யறோம் நமக்கு தெரிஞ்ச அளவுல, கண்டிப்பா நான் உட்பட. அப்படிங்கும்போது நாமெல்லாம் எப்படி எங்க போறது அப்படின்னா, அவரு நமக்கு கருணை கொடுப்பார். அந்த விருப்பம், அவருடைய விருப்பத்தின் பேர்ல நாம அவருடைய உலகத்துக்கு போக முடியும். ஆனா நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ரத்தை இருக்கணும், அவர் மேல பிரியம் வரணும். நமக்கு அதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா அவர் நம்மள வந்து ஒரு கருணையோட நம்மளையே நம்பி இருக்கான் அப்படின்னு என்ன செய்வார்? நம்மள கூட்டிகிட்டு போயிட வராங்க. அதுதான். ஓகேவா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப நல்லா இருந்தது. இது 3ஐயும் வந்து எந்த ஸ்லோகத்துல இருந்து சொல்றாரு, எந்த ஸ்லோகத்தோட சாராம்சம் நம்ம புரிஞ்சுக்கணும் மாதாஜி? இது வந்து இந்த 8ல இருந்து 11 வரையிலும் படிச்சோம்ல, சதுஸ்லோகி, அந்த 4 ஸ்லோகங்கள்ல தான் அந்த கருத்துக்கள் இருக்கு பிரபு. அதான் நான் கூட சமன்விதா அந்த மீனிங்ல நான் சொல்லிட்டேன் மாதாஜி, சமன்விதா இருக்குல்ல அப்படின்னு. பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்ல. அதாவது இப்ப வந்து ஒவ்வொன்றுக்குமே வந்து அப்பெல்லாம் 4 ஸ்லோகங்கள்ல கருத்தை அடக்கிட்டாங்க. அந்த காலத்துல வந்து எல்லாருக்கும் அறிவு ஜாஸ்தியா இருந்தது, ஆயுள் கூட இருந்தது. அந்த காலகட்டம் யுக காலமும் அதிகமா இருந்தது. ஆனா இப்ப எல்லாருக்குமே எப்படி இருக்குன்னா மந்த புத்தி, கலியுகத்துல மந்த புத்தி அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு புரிஞ்சுக்க முடியலங்கிறதுனால 4 ஸ்லோகத்தை 700 ஸ்லோகமா நமக்கு இப்ப பகவத்கீதையை நம்ம படிக்கிறோம். இது வந்து ஸ்ரீமத் பாகவத்துல 4 ஸ்லோகம் இருந்தது, இப்ப 18,000 ஸ்லோகங்கள் இருக்கு. அப்படின்னா நமக்கு வந்து 4 ஸ்லோகங்கள்ல நமக்கு புரிஞ்சுக்க சக்தி கிடையாது அப்படிங்கிறதுக்காக விரிச்சு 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 இவ்வளவு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால அதுதான் முக்கியமான 4 ஸ்லோகங்கள். அதை புரிஞ்சுக்கிட்டாலே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரிதான். ஆனா நமக்கு புரிஞ்சுக்க முடியலங்கிறதுக்காக தான் டீட்டெயிலா நமக்கு கொடுக்குறாங்க. அதுதான் கருத்து.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இதுல செகண்ட் தேர்ட் இன்னைக்கு படிச்சிடலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஃபர்ஸ்ட் எல்லாரும் படிக்கிறாங்கல்ல பிரபு மாதாஜி? ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே நல்லா வந்துருச்சு மாதாஜி. அன்னைக்கே நல்லா தான் படிச்சாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நல்லா பிடிச்சிக்கிறாங்க, எல்லாரும் ஈஸியா கிரகிச்சுக்கிறாங்க. ரெண்டாவது பார்ப்போம். नामकारी बहुधा निज सर्वशक्ति तत्रार्पितनियमदस्मरणेन कालः एतदृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवमीदृशं इह जानिनानुरागः. ஒவ்வொரு லைனா சொல்றேன், அப்படியே அதை ஃபாலோ பண்ணுங்க. नाम हरि बहुधा निज सर्वशक्तिस् नाम हरि बहुधा निज सर्वशक्तिस् तत्रार्पित नियमद स्मरणेन कालः तत्रार्पिता नियमित स्मरणेन कालः तत्रार्पित नियमद स्मरणेन कालः तत्रार्पित नियमित அது வர மாட்டேங்குது. तत्रार्पित नियमित स्मरणेन कालः. அவ்வளவுதான். ரெண்டா பிரிச்சு ஏதத்ருசி தவ கிருபா பகவன் மமாபி ஏதாத்ருசி தவ கிருபா பகவன் மமாபி दुर्दैवमीदृशं इह जानिनानुरागः दुर्दैवमीदृशम् इह जानिनानुरागः. நான் ஒரு தடவை படிச்சிடுறேன், அப்புறம் ஒரு தடவை சொல்லுங்க. நாம் நாமஹாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரார்பித நியமதி ஸ்மரணேன காலக ஏதத்ருசி தவ கிருபா பகவன் மமாபி துர்दैवमीदृशं इह जानिनानुरागः. யார் வேணாலும் படிக்க சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி சொல்றீங்களா? नाम अहारि बहुधा निज सर्वशक्तिस् शक्तिस् का சொல்லணுமா மாதாஜி? சக்திஸ். சக்திஸ் கரெக்ட் தான். कार्तिदा नियमद स्मरणेन काल एदात्रुसी दवकृपा भगवन् ममापि दुर्दैवम् ईसृशं निका जनिनानुराग கரெக்டா சொல்லிட்டீங்க. इहा जनिनानुराग नानुराग. ஓகே. வேற யார் हरे சொல்றீங்க? कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. नामकारी बहुधा निज सर्वशक्ति शक्तिस् तत्रार्पिता नियमित शर्मणि नगालक एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवम् ईदृशम् इहाजनि नानुरागः. हरे कृष्ण माताजी. அந்த ரெண்டாவது லைன் ஸ்மரணேன காலக அப்படின்னு சொல்லுவோம். स्मरणेन. ओके माताजी. हरे வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே அது கிருஷ்ணா மாதாஜி. நியமிதா சொல்லணுமா நியமிதாக சொல்லணுமா மாதாஜி? செகண்ட் லைன்ல தத்ரார்பிதா நியமதஸ் அடுத்தது ஸ்மரணேன்னு வருது இல்ல, அந்த விசர்க்கம் ரெண்டு புள்ளி இருக்குல்ல, அந்த இடத்துல இஸ் நம்ம சேர்த்துக்கணும். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. नाम अहारि बहुधा निज सर्वशक्तिस् तत्रार्पिता नियमित स्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवन् ममापि
துர்தைவம் ஈத்ருஷம் ஈகானி ஜனி இஹா ஜனி நானூராகக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாரு? हरे कृष्ण माता नाम्ना मगारी बहुधा निज सर्वशक्ति तत्रार्पितं नियमितस्मरणेन कालः येदातृसीदव कृपा भगवन् ममापि दुर्दैवं नीतृसुं इहा जनिनानुरागः. நல்லா கரெக்டா ராகத்தோட வந்துருச்சு. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माता जी. சொல்லுங்க. नाम्ना महारी बहुधा निज सर्वशक्तिस् तत्रार्पिता नियमित स्मरणेन कालः येदातृषु तव कृपा भगवान् ममापि दुर्दैवं ईदृशम् इहा जनि நல்லா नानुरागः. அந்த மூணாவது லைன் மட்டும் ஏதத் ருசு ருசுன்னீங்க, அது ருசி. ஏதத் ருசி. பகவன் பகவன் பகவானுடைய நாமங்கள்ல எனக்கு ருசி வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாராம் அவரு. அதான் ருச்சி. ஏதத் ருசி. ஓகே, அதெல்லாம் கரெக்டா பிரபு. அடுத்த ஸ்லோகம் போகுமா? போலாம் மாதாஜி. மூணாவது. திருநாதபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணுனா அமானி நாமனதேன கீர்த்தனியா சதா ஹரிஹி. ஒரு லைனா வரும். திருநாதபி சுனீச்சேன दृणातबी सुनीचेन தரோரபி சகிஷ்ணுனா तरोर्सखीशिष्णुना அமானி நாமனதேன अमानीनमामानदेन கீர்த்தனியா சதா ஹரிஹி. कीर्तनीया सदा हरिः. சதா திருநாதபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணுனா அமானி நாமனதேன கீர்த்தனியா சதா ஹரிஹி. ஒவ்வொருத்தரா பாடுங்க. दृणातबी सुनीसेन दरोर्सहिष्णुना अमानीन मानदेन कीर्तनीया सदा हरिः. கரெக்டா அடுத்தது ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடுங்க மாதாஜி. பிரணாபதீஷு நீசேன தரோரபி சகிஷ்ணுனா அமானீனா மானதேன கீர்த்தனீய சதா ஹரிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. பாடுங்க. திருநாத் அபி சுனிசேன தரோர் சகிஷ்ணா தரோர் சகிஷ்ணுனா தரோர் அமானின். அபி இருக்கு பாருங்க, நடுவுல ஒரு லைட். தரோர் அபி இதுல உங்க இதுல இல்லையா? இந்த இதுல இல்ல இல்ல மாதாஜி. அபி இல்ல மாதாஜி. அபி அந்த இடத்துல தப்பா இருக்கு. அபி உண்டு. தரோர் அபி சகிஷ்ணுனா அமானினா மானதேன கீர்த்தனிய சதா ஹரிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புக்கு வச்சிருக்கீங்கன்னா புக்குல இருக்கும். அது வந்து கரெக்ட் பண்ணுங்க. அபிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது சரி மாதாஜி. வேற யார் வசிக்கிறீங்க? பாக்கியலட்சுமி. அந்த இது பிரணாத் அபி இருக்கே மாதாஜி ஃபர்ஸ்ட்லயே. இதுல கீழே ஷேர் பண்ணிருக்க பிடிஎஃப்ல இல்ல. எந்த இடத்துல அபி வரும் மாதாஜி? அபி வரணும். எந்த இடத்துல மாதாஜி? எந்த லைன்? தரோருக்கு அடுத்து தரோர் அபி. தரோர். ஆமா. द्रणात् अभिसुनिसेन द्रुणात् अभिसुनिसेन तरोर् अभिसहिष्णुनान अमानीना मानदेन कीर्तनी सदा हरिः. ஹரிஹி. ஹரிஹி. कीर्तनी
சதா ஹரிஹி. பிரபு வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருநாதபி சுனிசேன தரோரபி சகிஷ்ணுனான அமானீன மானதேன கீர்த்தனீய சதாஹரி. ரெண்டாவது லைன் மட்டும் இன்னொரு சொல்லுங்க. ரெண்டாவதா மூணாவதா மாதாஜி? ரெண்டாவது. தரோர்ஹபி சகிஷ்ணுனான. சகிஷ்ணுனானல்ல, சகிஷ்ணுனா, அவ்வளவுதான். சகிஷ்ணுனா. தரோரபி சகிஷ்ணுனா, தரோரபி சகிஷ்ணுனா. கரெக்ட் கரெக்ட். ஓகே. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? பாக்கி என்ன இருக்காங்க? எல்லாரும் படிச்சிட்டீங்களா? பானுப்பிரியா மாதாஜி வாசிக்கிறீங்களா? वासिकर माताजी। तृणात् अपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानीना मानतेन कीर्तनीयः सदा हरिः। கரெக்டா ஓகே மாதாஜி. எல்லாருமே நல்லா வாசிக்கிறீங்க. அப்படியே பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா அழகா வந்துடும், எல்லாருக்கும் வந்துடும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு மறுபடியும் சந்திக்கலாம். நம்மளுக்கு 11ஆவது சாப்டர்ல சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.